प्रणाम माता जी। प्रणाम हरे माता जी। प्रणाम नमस्कार माता जी। नमस्कारम नमस्कारम। हरे कृष्ण माता जी। नमस्कार। हरे कृष्ण माता जी. हरे कृष्णा. हरे कृष्ण माता जी. நேத்து தான மாதா ஜி அமாவாசை ஆக்சுவலி. நேத்து மாதா ஜி, நேத்து தான் மாதா தை அமாவாசை. மாதா ஜி இதுல இன்னொரு 6 ஸ்லோகம் இருக்கு, முடிச்சுட்டுமா மாதா ஜி? முடிக்கலாமா? நாளைக்கு படிச்சுக்கலாம் மாதா ஜி. பரவாயில்ல மாதா ஜி, நாளைக்கு படிச்சுக்கலாம். நாளைக்கு படிப்போம் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி வந்தாச்சு. ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா हरे மாதா कृष्णा माता जी. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण हरे राम। ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायमुदीरयेत् नश्च प्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. नमो ओम विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी इति नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரணாம். சோ இன்னைக்கு நம்ம சாயந்திரமா என்னோட கிளாஸ் மணிமேகலை மாதாஜி நீங்க தான் போஸ்ட் பண்ணுவீங்க இல்லீங்களா? யார் போஸ்ட் பண்றது என்னோட கிளாஸஸ்? ஹரே கிருஷ்ணா. யார் போஸ்ட் பண்றது மாதாஜி எல்லா குரூப்ஸ்லயுமே? ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு 10 மணிக்கு ஐ வில் கீப் த என்னோட கிளாஸஸ். ஏன்னா சாயந்தரம் ஒரு திருமணத்திற்கு போக வேண்டியிருக்கு, அதனால ஐ வில் ப்ரீபோன் இட் அண்ட் டேக் என்னோட கிளாஸஸ். லெவல் 3 லெவல் 2 குரூப்ஸ்ல எல்லாம் போஸ்ட் பண்றது யாரா இருந்தாலுமே. விஜயகுமாரி மாதாஜி இருந்தா கூட போடுவாங்க. விஜயகுமாரி மாதாஜி கொஞ்சம் பிஸின்னு சொன்னாங்க, அதனால அவங்க மோகன்தாஸ் பிரபு தான் என்னோட மோகன்தாஸ் பிரபு போடுவாங்களா? கிட்ட சொல்லு. யாராவது பேசுவீங்களா மோகன்தாஸ் பிரபுக்கு? ஹரே கிருஷ்ணா. நான் சொல்றேன் மாதாஜி. நான் என்ன நீங்க பேசுறேன்? சொல்றீங்களா? நான் சொல்றேன். ஓகே மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். மாதாஜி 10 இப்ப 10 மணிக்கு இந்த கிளாஸ் ஆன பிறகு அவர்கிட்ட சொல்லி 10 மணிக்கு போஸ்ட் பண்ணிட சொல்லுங்க எல்லா Okay. அட்வான்ஸ் கிளாஸஸ்லயுமே. ஓகே மாதாஜி. 10ல இருந்து என்ஓடி என்னங்க மாதாஜி? என்னோட ஓகே. ஆல் எல்லாருமே இந்த லெவல் 2 முடிச்சு லெவல் 3க்கு போறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே உண்டு. சோ என்ஓஐ லெவல் 3ல ஆல்ரெடி இருக்கிறவங்க, ஐ திங்க் உஷா மாதாஜி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அவங்களும் இல்லையா? இன்னைக்கு என்ன நிறைய விசேஷமா? ஹரே கிருஷ்ணா. நேத்துதான் அமாவாசை மாதாஜி. நேத்துதான் தை அமாவாசை. இன்னைக்கு பாட்டி இன்னைக்கு நிறைய குறைவா இருக்காங்க. ஐ திங்க் சாட்டர்டே மாதாஜி கல்யாணம் பண்றாங்க. இன்னைக்கு ஈவினிங் ரிசப்ஷன். மாதாஜி திருநாங்கூர் கருட சேவை மாதாஜி. கருட சேவை. அதனாலவா? ஆமா, நிறைய பேர் இன்னைக்கு கருட சேவை மாதாஜி.
எனக்கு கூட சொன்னாங்க. ஆனா எனக்கு அவ்வளவு தூரம் இம்மிடியட்டா போகக்கூடிய அவகாசம் இல்லை. பார்க்கலாம் பகவான் வந்து அடுத்த வருஷம் அழைச்சிக்கிறாரான்றத வந்து ஏன்னா எவ்ரி இயர் நடக்குதுன்னு சொன்னாங்க அவங்க. ரொம்ப Okay, நல்லா fine. இருக்கு மாதாஜி. Yes. யாரெல்லாம் முடியறதோ போய் சேவிச்சுட்டு வாங்க. கருட சேவை பாக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இட்ஸ் குட் டு see ஆக்சுவலி. போயிட்டு வாங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஒரே கிருஷ்ணா. நிமிஷம் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். எங்க சொல்லுங்க மாதா. வீட்டுக்காரு உங்க கிளாஸும் கேட்டிருக்காரு, கோபிநாத் பிரபு கிளாஸும் கேட்டிருக்காரு. அவர் Okay. சொன்னாரு, மாதாஜி எப்படி இவ்வளவு அழகா தெளிவா ஒரு இடத்துல கூட பிசுறு இல்லாம அவ்வளவு அழகா சொல்றாங்களே அப்படின்னாரு. கோபிநாத் பிரபு சில நேரத்துல கொஞ்சம் இதுவா இருக்கும். நான் என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணுவாரு. சொன்னேன், Okay. மாதாஜி அவ்வளவு நல்லா இதெல்லாம் சொல்றாங்க, அதனாலதான் நான் தொடர்ந்து விடாம நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்றேன் மாதிரி குரு அண்ட் கௌரங்கா அண்ட் நென்னண்டி பிரபுஜி இந்த மாதிரி ஒரு டீச்சரை எங்களுக்கு கொடுத்தது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் மாதிரி. இந்த இது நமக்கு இன்னும் தொடரணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த ஒரு சமயத்துல நீங்க வரி கூட விடாம மீனிங் சொல்லிட்டு இது அது பண்ணா. ஏன்னா அது ஒண்ணு என்னன்னாக்கா நான் டீச்சரா இருந்ததுனால அதுவும் டெக்னிக்கல் பேக்ரவுண்ட்ல இல்லையா இன்ஜினியரிங் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்ததுனால அவங்களுக்கு எல்லாமே ஒரு அனாலிசிஸோட தான் சொல்லி கொடுக்கணும். ஓகே, இது ஒண்ணு. அது அந்த பண்பு வந்து எங்கிட்ட இருக்கிறது தான். ஆனா இந்த கருத்துக்கள் எல்லாம் அந்த பண்பு வச்சுட்டு ஒண்ணுமே செய்யவே முடியாது என்பதும் எனக்கு நன்னாவே தெரியும். சோ எல்லாம் வல்ல இறைவன் பிரபுபாதர் வந்து அவர் ரூபத்துல வந்து எந்த இது வேணாலும் அவர் எழுத்துக்கள் மூலியமா எப்படி ரீச் ஆகணுமோ அப்படி அவர் செய்து பாராம். இதையும் வந்து என்என்டி பிரபுஜி வந்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த மேங்களூர்ஸ்க்கான ஏன்னா அவரே வந்து ஸ்டடியே படிக்க ஆரம்பிச்சேன் மாதாஜி. அதுக்கு முன்னாடி அவ்வளவு சீரியஸ் ஸ்டடி கிடையாது. இங்க வந்து உங்க மேபி உங்களாலதான் நானும் இதை படிக்கிறேன். உங்களாலதான் நானும் இதை படிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா 100%. ரொம்ப சந்தோஷமா அந்த கிரெடிட் எல்லாமே பக்தர்களோடு இருக்கும் பொழுது வரக்கூடியதுதான். பகவான் எப்பவுமே வந்து பக்தர்கள் கூட்டத்தை தான் ரொம்பவுமே நேசிப்பாராம். மேலும் பிரபுபாதர் இது இந்த சுச்சுவேஷன்ல வந்து ஒண்ணு சொல்லணும்னாக்கா அவர் புஸ்தகம்லாம் எழுதும் பொழுது அதாவது அவருக்கு என்ன வர்றதெல்லாமே அதை எழுதிண்டே இருப்பாராம். அவருக்கு தெரியாது என்ன எழுதியிருக்காருன்றது கண்டிப்பா தெரியாதாம். அதுக்கப்புறம் தான் உட்காந்து வாசிப்பாராம். கேட்டாக்கா இது நான் எழுதல, பகவான் தான் வந்து அவரே வந்து எழுத வச்சார், கண்ணனே வந்து எழுத வச்சார், அவ்வளவுதானே தவிர இது நான் எழுதலன்னு சொன்னாராம். அதே மாதிரிதான். சோ கிரெடிட் எல்லாம் அன்னபிரானுக்கு தான். அவருக்கு ஒரு சந்தேகம், நீங்க எழுதி வச்சுட்டு படிக்கிறீங்களான்னு ஒரு சந்தேகம் அவருக்கு. நான் சொன்னேன், எழுதி வச்சுட்டு படிக்கிறதே இல்ல, அப்படியே பார்த்துதான் சொல்றாங்க, ஒண்ணுமே அவர் எழுதியே வச்சு படிக்கல அப்படின்னு. எல்லா கிளாஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ணணும்னு ப்ரிப்பேர் பண்ணிதான் வந்து எடுப்பேன் நானு. ஆனா பாகவதம் வந்து நானு ப்ரிப்பேர் பண்றது கிடையாது. ஏன்னா உங்களோட சேர்ந்து நானும் பிரயாணிச்சுட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அதனாலதான் பகவான் வந்து எஸ் இத அந்த ஏன்னா பகவத்கீதை அதுக்கப்புறம் வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் வந்து நிறைய வாட்டி நம்ம வந்து வாசிச்சதுனால சோ அது பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா மனசுல பதிய வச்சிருக்காரு. யாரு? பிரபுபாதர். இந்த தமிழ் நடையெல்லாம் யார் மாதாஜி எழுதியிருப்பாங்க? அந்த ஓமானம் ஓமேயம் இதெல்லாம் தெரியல. அவங்களாம் ரொம்ப கிரேட் தான். ஆனா சில இடங்கள்ல வந்து அதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணவர் யார் மாதாஜி? என்னோட ஒரு பொண்ணு டிரான்ஸ்லேட்டர். ஆனா டிரான்ஸ்லேட்டர் எல்லாரும் பண்ணுவாங்க. அதை 100 பேர் எடிட் பண்றாங்க. நிறைய பேர் இருப்பாங்க, தெரியாது மாதாஜி, நமக்கு தெரியாது. அது இப்ப பண்ணது கிடையாது, அது எப்பயோ பண்ணது ஆக்சுவலி. அதனால பெரிய பெரிய பண்டிட் எல்லாம் பண்றாங்க அத. ஆமா, இல்ல அப்படியே இருக்கு மாதாஜி. அந்த சான்ஸ்கிரிட்ல இருக்கிறத அப்படியே எழுதியிருக்காங்க. அப்படின்னா அவங்க அந்த அளவுக்கு படிச்சவங்கதான் பண்றாங்க. அதாவது இதுல இருந்து தமிழ்லயும் புலமை இருக்கணும் மாதாஜி, தமிழ்லயும் புலமை இருக்கணும், சான்ஸ்கிரிட்லயும் புலமை இருக்கணும், இங்கிலீஷ்லயும் புலமை இருக்கணும். இத்தனையிலயும் புலமை இருந்தாதான் இதை டிரான்ஸ்லேட் பண்ண முடியும். இருக்காங்க, அப்படி பண்றாங்க மாதாஜி. நாம எல்லாருமே தேங்க்யூ வெரி மச். Thank you very much. All glories to Srila Prabhupada. All glories to Gurudev, Guru Jayapataka Swami Maharaj. All glories to Radha Govinda and all glories to NND Prabhuji. Okay. So all glories to him. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் மாதாஜி. Even I am also very happy. நிறைய கிடைக்கணும் மாதாஜி. நம்ம இன்னைக்கு இந்த மாதிரி டிராவல் பண்ணிட்டே இருக்கணும் இந்த டிவோட்டிஸோட. அதுதான் என்னோட. நான் ஒரு பிரார்த்தனை உங்க எல்லாரும் முன்னாடி நான் பிரார்த்திக்கிறது எல்லாம் வல்ல இறைவனுக்கும் ஸ்ரீலா பிரபுபாதர் அவருடைய திருப்பாதங்களுக்கும் இந்த 12 கேண்டோஸையுமே முடிக்கிற வரைக்கும் நாம எல்லாருமே பிரயாணிக்கணும். அந்த பேராசை இருக்கு மாதாஜி.
அந்த எஸ், பேராசை 12 ஒண்ணு இருக்கு. கேண்டோவையும் வந்து வாசிக்கிறதுக்கு எந்த தடைகள் வந்தாலும் அவரே பார்த்துக்கணும். எல்லாருமே இந்த பிரயாணத்தை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து பகவான் வந்து அருள் புரியட்டும். எல்லா குரு மகாராஜஸ் எல்லாருமே அருள் புரியட்டும். அப்புறம் சிலா இன்னும் ஒண்ணு பிரபுபாதருடைய அருள். ஓகே, எல்லாம் ப்ரே பண்ணிட்டு நாமளும் இதை வந்து பிரயாணிப்போம். நாம் எல்லாரும் கருவிகள் தான். நீங்க கேட்கக்கூடிய கருவிகள், நான் சொல்லக்கூடிய கருவி, அவ்வளவுதான். இதுல ஒண்ணுமே கிடையாது நம்ம, இல்லையா? அப்புறம் வெறுமனே இன்னொரு கருவிதான். மாதாஜி கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனஹா. அதனால நாம let us be only சவ்ய சாஷின் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனரை வந்து பகவான் சொல்றார், நீ வெறுமனே நிமித்த மாத்திரம் இல்லையா? வெறுமனே நீ கருவியாக ஆகும், வெறுமனே எழுந்து போர் புரி, அவ்வளவுதான். அந்த மாதிரி நாமளும் வெறுமனே வந்து படிக்கலாம், இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. மிச்சம் எல்லாம் பகவான் பார்த்துக்கிட்டோம். அவர் நம்ம மனசுல இருந்து இத நீ புரிஞ்சுக்கோ இப்படி அப்படிங்கிற அந்த வழியை வந்து அவர் கொடுக்கட்டும் எல்லாருக்குமே. ஏன்னா ஒவ்வொருத்தருமே புரிந்து கொள்ளக்கூடிய விதம் வந்து கண்டிப்பா ஓரளவுக்காவது வேறுபட்டுதான் இருக்கும், இல்லையா? நான் சொன்னாலுமே அதை புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா தான் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் ஒரே விதமான புரிதலை வந்து இந்த ஒரு சந்தோஷமான ஒரு சூழல்ல வந்து உங்களை எல்லாருக்குமே நானு உங்களுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். கடைசி வரைக்குமே நாம இந்த பிரயாணத்தை அட்லீஸ்ட் இந்த 12 கேண்டோ முடிக்கிறதுக்கு நமக்கு எப்படியும் ஒரு 5-6 வருஷம் தான் ஆயிடும். அட்லீஸ்ட் நாம எல்லாம் இன்னும் ஒரு 5-6 வருஷம் ஆரோக்கியமாக, இல்லையா? இப்ப நம்ம இந்த எண்ட் ஆஃப் த 3வது கேண்டோல இருக்கோம். 4வது கேண்டோக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நம்ம எப்படி இருந்தாலும். another 1 month 1.5 monthல வந்து 2 ஸ்டார்ட் பாகம் இருக்கு மாதாஜி, 2 இருக்கு 4ல. ஆமா, 2 புக்கு பெருசா இருக்கு. ஆமா பெரிய ஆமா புக்கு மாதாஜி, நிறைய பெரிய பெரிய புக்கு. ஆமா ஆமா கரெக்ட். 4வது நிறைய கேண்டோ அதுல விஷயம் கிருஷ்ணா நீங்க மாதாஜி, சொல்றத பார்த்தா எல்லாருமே ஹரே பயணிக்கணும் கிருஷ்ணா. ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. எஸ் இங்கிலீஷ்ல எல்லாருமே அந்த இன்னும் பயணம் எடுத்துட்டே இருக்காங்கல்ல மாதாஜி, ஆசீர்வாதம் எஸ் பகவான் அங்க ஆசீர்வாதம் கோவில்ல எல்லாரும் எடுக்கிறவங்க. சேர்ந்து எல்லாம் வரும் மாதாஜி. எஸ் எஸ் பிரபுஜி. அப்புறம் அதாவது இன்னொரு நீங்க சொல்லுங்க மாதாஜி, மாதாஜி. இன்னும் ஒண்ணு ஒரே ஒரு விஷயம், சாரி நடுவில் டிஸ்டர்ப் பண்றதுக்கு. இந்த பிரேம மாதாஜி அவங்க ஒரு ஏஜை பொருட்படுத்தாம எவ்வளவு ஆர்வமா கலந்துட்டாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அதை நான் கத்துக்கிட்டேன். ரெண்டாவது பத்மா மாதாஜி அவ்வளவு தெளிவா அழகா எப்படி அந்த மாடுலேஷனோட அழகா அந்த இதெல்லாம் படிக்கிறாங்கன்ற அவங்க கிட்ட இருந்து அதை நான் கத்துக்கிட்டேன் மாதாஜி. ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் கிடைக்கிறது. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி புஷ்பா மாதாஜி கிளீனா சொல்லுவாங்க மாதாஜி. புஷ்பா புஷ்ப மாதாஜி மாதாஜி ஆமா அவங்க நல்லா சொல்லுவாங்க. எல்லாருமே ஆல் ஆர், அதாவது என்ன எல்லாரும் சொல்றாங்க, நான்லாம் கிடையாது முத்துக்கள். மாதாஜி. ஓகே, அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஒரு ஆள் வேணும் இல்லையா? இங்கிலீஷ்ல மாதாஜி வந்து பேசுவாங்க. இங்கிலீஷ்ல பிரேம மாதாஜி கொஸ்டின் கேட்டா டக்குன்னு விஜயகுமாரி மாதாஜின்னா அவங்க வந்து எஸ் இது தப்பா ரைட்டான்னு யோசிக்க மாட்டாங்க. சோ ஆனாலும் வந்து சொல்லுவாங்க. ஐ அப்ரிஷியேட்டர் அந்த ஃபியர்லெஸ்னஸா வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. அது ரைட்டோ தப்போ அது செகண்டரி, ஆனா ஷி வில் ட்ரை டு ஆன்சர். அவங்க புரிஞ்சத அப்பதான் நினைப்பேன், ஓகே கிளாஸ வந்து எவ்வளவு அற்புதமா இவங்க கவனிக்கிறாங்க. சோ அவங்களால எவ்வளவு புரியுதோ அதெல்லாம் அங்க சொல்றதுக்கு அவங்க வந்து பிரயத்னிக்கிறாங்க. So that is fine. மாதாஜி மாதாஜி அவங்க பயப்படவே மாட்டாங்க மாதாஜி. அதுதான். ஸ்லோவா ஆரம்பிப்பாங்க. மனசுல பட்டதை டபார் டபார்னு சொல்றவங்க அவங்க ஒருத்தர் தான். மாதாஜி ஒண்ணு சொல்றேன் மாதாஜி. இப்ப நாங்க ஃபுல்லா ஒரு இது முடிச்சிடுறோம். ஆனா நீங்க திருப்பி சென்டென்ஸ் பை சென்டென்ஸா அதை திருப்பி நான் அப்ப நினைப்பேன், ஏன் இவங்க வந்து அந்த கண்டென்ட்டை மட்டும் ஷார்ட்டா சொல்லி இந்த சம்மரி எஸ்ஏ எல்லாம் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஷார்ட்டா சொல்ல. நீங்க ஒரு சில சமயம் இந்த த்ரோட் இதாகும் போது அப்ப நினைப்பேன், சென்டென்ஸ் பை சென்டென்ஸா திருப்பி அவங்க படிக்க வேண்டிய அவசியம் இல்லையே, நம்ம தான் ஏன்னா என்ன நம்ம எல்லாம் டீச்சர்ஸா இருந்தோம்ல மாதாஜி. மாதாஜி 7th ஸ்டாண்டர்டுக்கு சொல்லி தர்ற மாதிரி சொல்றீங்க மாதாஜி. ஏன் தெரியுமா? சோ அப்படியே எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. போகாம நாங்கெல்லாம் எல்கேஜி அததான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவேன் மாதாஜி. நாங்கெல்லாம் ஒரு எல்கேஜி பேஜ் எடுத்தாக்க பிரேமா மாதாஜி கூட இல்ல 7th. மாதாஜி, அதுக்கு கீழேதான். இதே ஒரு சந்தேகம் பேஜ் எனக்கு வந்தது எடுத்தாக்க மாதாஜி. நீங்க இதே நீங்க சந்தேகம் எனக்கு வந்தது. சொன்னதெல்லாம் எழுதி ஆனா வச்சிருக்கோம் மாதாஜி நீங்க புக்லயே. வந்து வேர்ட் பை வேர்ட் சொன்னதுதான் எங்களுக்கு மனசுல ஏறுது மாதாஜி. ஆமா ஆமா, ஏன் 7th தெரியுமா? நீங்க ஸ்டாண்டர்டுக்கு சொல்ற மாதிரி மறுபடியும் நீங்க வாசிக்க போனீங்கன்னாக்கா உங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். ஆமா நான் மாதாஜி, நீங்க உங்களுக்கு சொன்னதெல்லாம் ஞாபகம் வரும் மாதாஜி. அப்ப நீங்க அப்ப என்னென்ன நீங்க ஈஸியா அப்ப நான் புரிஞ்சுக்குவீங்க. நினைப்பேன், அது வந்து உங்களுடைய பொறுமையை தான். திருப்பி அந்த சென்டென்ஸ திருப்பி ஒவ்வொரு சென்டென்ஸையும் சொல்லும் போது நான் ரொம்ப அததான் கண்டென்ட்டை கூட விட்டுருவேன். நீங்க திருப்பி அந்த சென்டென்ஸ திருப்பி திருப்பி அதை நம்ம தான் படிக்கிறோமே, இதை ஷார்ட்டா சம்மரைஸ் பண்ணி சொன்னா போதுமே அப்படின்னு நினைச்சுக்குவேன். அப்புறம் நினைப்பேன், சரி இப்படி சென்டென்ஸ் பை சென்டென்ஸா சொல்லும் போதே நமக்கு புரியலையே பகவானே,
மாதாஜி இப்ப அந்த கரெக்ட், காற்று நீங்க அந்த அதுதான். ஏன்னா புரியாது, புலன்கள் எல்லாம் எல்லாருக்குமே புரியாது. இவ்வளவு சொல்லி கூட நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து வேரியபிளா தான் இருக்கும். அதை நம்ம தவறா எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா அவங்களுடைய அதாவது இன்டெலிஜென்ஸ் லெவல் இல்லையா, ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஐக்யூ லெவல் வந்து வேரியா தான் இருக்கும். ஸோ கிராஸ்பிங் கெப்பாசிட்டி. நம்ம வீட்லயே 4 குழந்தைங்க பிறந்ததுனாலும் 4 குழந்தைகள், எங்க வீட்லயே பாத்தீங்கன்னா 4 குழந்தைங்க, எங்க அண்ணன் தம்பி எல்லாருமே. சோ அதுல பார்க்கும் பொழுது இருக்கிறதுலே எங்க அண்ணன் தான் ரொம்ப கிராஸ்பிங் கெப்பாசிட்டி கம்மி, இருக்கிற உண்மை அதுதான். சோ 2வது நானு. என்னோட தங்கச்சி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டி. அவ வந்து ரொம்ப, அதாவது ஒரு முறை பார்த்தா அப்படியே, அதாவது எள்ளுன்னா என்னன்னுவாங்களே அந்த மாதிரி டைப், நிறைய எஃபர்ட் போட மாட்டான். நான்லாம் அது ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி படிச்சு அதனுடைய அது ஃபுல் சாராம்சம் தெரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஃப்ளோவே எடுத்து, சின்ன வயசுல இருந்து என்னுடைய படிக்கக்கூடிய ஸ்டைல் இதுதான். என் தம்பியும் என்ன மாதிரி தான். ஸோ அப்படி ஒருத்தர் ஒரு விதமா இருப்பாங்க ஆக்சுவலி. ஸோ நம்ம அதை வந்து பண்ண முடியாது. நம்ம அதான் சொன்னோம் இல்லையா, ஒரு குணாதிசயத்துலதான் நம்ம இருக்கோம். நம்முடைய பாவம், நடத்தை, இதெல்லாமே வந்து ஒருத்தருக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். அதனால ஒருத்தரை போல ஒருத்தர் கண்டிப்பா சொல்லிக் கொடுக்க முடியாது. NND பிரபுஜி மாதிரி என்னால கிளாஸ் கண்டிப்பா எடுக்க முடியாது. அவர் ஒரே வார்த்தை வச்சு he can speak for 1.5 hour பேசுவார். அது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மாதிரி வந்து டேலண்ட் நமக்கு கிடையாது. இட் இஸ் இஸ் ஓன். ஏன்னா 20+ இயர்ஸ் தான் அவர் வந்து இந்த பாகவதம், பகவத்கீதை எல்லாம் சொல்லி கொடுத்து மேபி நமக்கும் அந்த மாதிரி. சோ அதனால இப்ப எல்லாரும் நான் உங்களோட சொல்றதெல்லாம் நானு புக்ல இந்த புக்லயே எழுதி வைக்கிறேன் மாதாஜி. அப்பதான் எழுதி வைங்க மாதாஜி. அதை உபயோகப்படும். குழந்தைங்க நாளைக்கு யார் படிச்சாலும் அதுல இருக்கிறதெல்லாம் டவுட் வந்து அந்த இடத்துல அதை பார்த்தாங்கன்னா அங்கேயே நான் எழுதி வைக்கிறேன். புக்ல பென்சில்ல எழுதி. ஆனா அந்த நீங்க கேக்குற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சரு, இந்த கருத்துக்கள் எல்லாம் நான் கண்டிப்பா சொல்றது இல்ல மாதாஜி. அது எல்லாமே பகவான் சொல்ல வைக்கிறார், அவ்வளவுதான். அந்த கருத்துக்கள் இதை புரிஞ்சுக்கோ, இப்படி சொல்லு அப்படிங்கறது எல்லாமே அவருடையதுதான். அதனால நான் ஏதாவது தவறு இழைத்திருந்தாலும், எப்பயாவது ஏதாவது மிஸ்டேக்கா சொல்லியிருந்தாலும் இங்க எல்லார்கிட்டயுமே ஒரு தாழ்மையோட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே தவறு இழைப்பவர்கள் தான், யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. ஸோ அதனால ஏன்னா உங்களோட சேர்த்துதான் நான் பிரயாணம். நானும் ரொம்ப வருஷம் இஸ்கான்ல இருக்கல. ஒன்லி திஸ் இஸ் த 4th இயர் நம்ம வந்து இந்த பிரயாணம் மேற்கொண்டிருக்கின்றோம். 4வது வருடம் போயின்னு இருக்கு. ஸோ என்ன ஒரு 10-15 வருஷம் போனா ஒரு பக்குவம் வரும். அது ஏன்னா அதுக்குள்ள நம்ம இதை வந்து ஒரு ரவுண்டு முடிச்சு 2வது ரவுண்டு கூட நம்ம போயிட்டு இருக்கோம். இப்ப நான் 2வது ரவுண்டு பேரலா படிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன். எங்கன்னா பக்தி வைபவ் கிளாஸ்ல. சோ அது 6 கேண்ட வரைக்கும் பக்தி வைபவ். சோ நீங்க எல்லாரும் கூட முடிச்சுட்டு நீங்க பக்தி வைபவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ப்ளீஸ் லெட் மீ நோ. நம்ம வந்து தமிழ்ல பக்தி வைபவ் நம்ம எடுக்கலாம். ஆனா ரிகரஸ் ஸ்டடி இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க எல்லாரும் தயாராக இருந்தா எனக்கு நீங்க சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா செய்வேன். அது 6 முடிச்ச உடனே எடுப்பீங்களா மாதாஜி? 6 கேண்ட முடிச்ச உடனேயா மாதாஜி? இல்ல இப்ப நீங்க உங்க பக்தி சாஸ்திரி இந்த பேட்ச் நாங்க ரெடி மாதாஜி. ஓகே, உங்களுக்கு தான் நான் எடுக்க முடியும். பக்தி சாஸ்திரி முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் வந்து நீங்க. ஏன்னா உங்களோட சேர்த்து இன்னொரு 3வது ரவுண்டு நானும் வாசிப்பேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் கொஞ்சம் டீப்பா படிப்போம் மாதாஜி, இன்னும் டீப்பா. எல்லாரும் ரொம்ப நல்லா பேசுறாங்க மாதாஜி. நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன் மாதாஜி. நானும் 3 வருஷமா இருக்கேன் மாதாஜி. எனக்கு கிராஸ்பிங் கொஞ்சம் கம்மி தான், எழுதுறதும் ஸ்லோ தான் மாதாஜி. பிரேமா மாதாஜி மாதிரி வேகமா எழுத முடியல. பட் ஐ am sincere in following you and we are very யாராலயும் முடியாது. நான் 2 வரி எழுதுறதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். ஃபாஸ்டா எழுத முடியல மாதாஜி. நீங்க வந்து சொல்றது புரிஞ்சுக்கிறோம், திரும்ப படிச்சா புரிஞ்சுக்கிறோம் மாதாஜி. we are very much. அதுக்காக தான் நானே வரி வரியா உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்கான காரணமே ஒரு வரி கூட விட மாட்டேங்க மாதாஜி. அதுதான் ஏன் தெரியுமா, அந்த வரி படிக்கும் பொழுது இது என்ன மீனிங் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா. சோ இப்ப நீங்க இத நன்னா இந்த வரி வரியா நீங்க படிச்சிருந்தீங்கன்னாக்கா பக்தி வைபவ் பண்ணும்பொழுது நாங்க இந்த மாதிரி வரி வரியா பண்ண மாட்டேன். ஆனா அது ரொம்ப எப்படி வந்து அனலிட்டிக்கலா உங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்போம். அது வேற. ஓகே, இப்ப இந்த ஒரு ரீடிங் வந்து கண்டிப்பா ரொம்ப முக்கியம். அப்புறமா நீங்க ஒரு வரியா படிச்சீங்கன்னாக்கா மாதாஜி அது சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அதுதான் இந்த மீனிங் அப்படிங்கறது நீங்க கிருஷ்ணா புக் படிச்சா கூட உங்க ஞாபகம் வந்துரும் மாதாஜி. கிருஷ்ணா புக் படிக்கிறப்போ நீங்க சொல்ற அத்தனை எங்களுக்கு ஞாபகம் வரும். I am so blessed உங்க எல்லாருடைய அசோசியேஷனுக்காகவும். எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு கடைசி வரைக்கும் பக்தர்களுடைய அவங்களுடைய அதாவது சங்கத்துல இருக்கக்கூடிய பிராப்தத்தை பகவான் எனக்கு அருள் புரியட்டும் அப்படின்னு நான் நினைச்சிருந்து
சோ உங்களோட சேர்ந்து நான் இருக்கதா நான் விரும்புறேன். ஓகே, சோ என்ன பகவான் எல்லா பக்தர்களுடைய ஹிருதயத்திலயும் இருக்கார் இல்லையா? சோ சாது சங்கம் என்பது மிக மிக பவர்ஃபுல்லான ஒரு இது. ஸோ அந்த சாது சங்கத்துல நாம கண்டிப்பா இணைஞ்சு இருக்கணும் எப்பவுமே. நம்ம எங்கேயாவது சறுக்கி விழுந்தா கூட சாது சங்கத்துல வந்து நமக்கு ஒரு அந்த நம்மள மாதிரி யாராவது ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அவங்க வந்து அதை டவுட்டா கேட்கும்போது நமக்கும் அது சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா? இது கண்டிப்பா உண்டு. அதனால நாம இந்த அசோசியேஷன்ல கடைசி வரைக்கும் இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனோட பார்த்து அட்லீஸ்ட் 5-6 இயர்ஸ் கண்டிப்பா ஆகும் நம்ம இந்த பாகவதம் வந்து ஒரு ரவுண்டு முடிக்கிறதுக்கே. அதனால நீங்க பேரலா படிச்சுட்டு வாங்க. இன்னைக்கு சொல்லி கொடுத்த 2 ஸ்லோகத்தை வந்து கிளாஸ் முடிஞ்ச பிறகு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் உங்களுக்கு. அப்போ ஒரு ரவுண்டு படிச்சிட்டீங்கன்னா அந்த மீனிங் உங்களுக்கு அப்போ ஃப்ரெஷ்ஷா நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். அதனால நீங்க அதை வாசிங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க கண்டிப்பா கேட்கலாம். ஓகே, சில இடங்கள்ல மட்டும்தான் வெரி ரேர்லி தான் அந்த வியாக்கியானத்துல வந்து நமக்கு கோர்வையா வரக்கூடிய இந்த இது வந்து நமக்கு அது பர்ஃபெக்டா நமக்கு வரல. மேபி நமக்கு அந்த அளவுக்கு எழுதி வச்சிருக்கோம். இங்கிலீஷ்ல போய் பார்க்கும்பொழுது அந்த கோர்வையா வருது. ஆனா தமிழ்ல பாத்தீங்கன்னா சில இடத்துல நமக்கு மிஸ்டேக்ஸ் இருக்கு. பிரபுபாதர் இதுக்கு வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காரு 5th சாப்டர் 1st கேண்டோல. நான் வந்து சில இடங்கள்ல வந்து டிரான்ஸ்லேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஏன் இங்கிலீஷ்ல கொடுத்தேன்னாக்கா, அதாவது நான் ஃபாரின் லேண்ட்ல தான் போனாரு. அங்க அந்த லாங்குவேஜ்ல தான் அவர் பண்ண வேண்டி இருந்தது. ஏதாவது தவறு இருந்தாலும் வந்து ஓவரால் கருத்துக்களை மட்டும் நீங்க எடுத்துக்கணுமே ஒழிய வேர்ட் டு வேர்ட் மீனிங்க்கு போக வேண்டாம் அப்படிங்கறதையும் வந்து சொல்லியிருக்காரு. அதற்கான அவர் வந்து சொல்லியிருக்காரு. தட் இஸ் அ பாசிபிலிட்டி டு மேக் மிஸ்டேக். அவ்வளவு பெரிய ஆச்சாரியா அவரே எழுதியிருக்காரு. நம்ம வந்து we are nowhere in front of him இல்லையா? in front of Srila Prabhupada we are nothing actually. அப்படி இருக்கும் பொழுது so we should accept that. and then நான் இவ்வளோ 18,000 ஸ்லோகங்கள் எழுதும் பொழுது கண்டிப்பா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பிழைகள் என்பது இருக்கத்தான் செய்யும். அதனால பிழைகள் இப்ப வந்து ஒரு இடத்துல ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கருப்பு புள்ளி இருக்குன்னா அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வெண்மையை மட்டும் நாம எடுத்துக்கணும் இல்லையா? பால் இருக்குன்னா பால்ல இருக்கக்கூடிய வெண்ணெயை மட்டும் நாம அப்படி இருக்கும்பொழுது நம்ம அந்த கலங்கத்தை ஹைலைட் பண்ணாம நம்ம வந்து கருத்து என்ன சொல்ல வரார் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா தட் இஸ் த பெஸ்ட் ஆக்சுவலி இல்லையா? சோ நாம எல்லாருமே அந்த ஒரு பாதையில முன்னேற்றம் அடையலாம். நம்முடைய பெருமைகள் நமக்கு எல்லாம் யாராவது குளோரிபிகேஷன் கொடுத்தா கூட அது எல்லாம் இறைவனுடையது. அது உண்மை, அதுதான். அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் வரணும். இந்த அளவுக்கு பேசக்கூடியதுக்கும் கேட்கக்கூடியதுக்கும் அவகாசத்தை கொடுத்திருக்கிறது அவருடைய இதுதான் இல்லையா? இங்க ஏதாவது நாம எடுத்துட்டு வந்திருக்கோமா? கண்டிப்பா கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அனைத்து புகழாரங்களும் எல்லாம் வல்ல இறைவனை சார்ந்தது அப்படின்னு அவர் திருப்பாதங்கள்ல நம்ம சமர்ப்பித்துட்டு நாம இப்போ செஷனுக்குள்ள போகலாம். ஓகே, எல்லாம் பகவான் கிருபைதான் மாதாஜி. ஆனா such a great guru we are very fortunate to have you as our guru மாதாஜி. 5 வருஷம் 6 வருஷம் வரைக்கும் நான் இருப்பனோ இல்லையோ, பட் லாஸ்ட் எல்லாரும் ப்ரே பண்ணலாம். எல்லாருமே வந்து ஒரு 4 வருஷம் இருக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம். எல்லாரும் வேண்டிக்கிறோம். உங்களோடயே இருப்போம் மாதாஜி, கடைசி வரைக்கும் இருப்போம் மாதாஜி. I think there was a story. இந்த சமயத்துல நீங்க கேட்கும்பொழுது துந்துகாரி அண்ட் கோகர்ணா இது உங்களுக்கு இதுல வருதா? கிருஷ்ணா புக் ரீடிங்ல எனக்கு தெரியாது. கோகர்ணா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்காலர்லி பர்சன். அவருடைய ஃபாதர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. எனக்கு இந்த பெயர் மறந்துருது. இது ஒண்ணு மட்டும் எனக்கு அந்த சமஸ்யை பகவான் எப்ப தீர்த்து வைப்பாருன்னு தெரியாது. ஓகே, சோ கோகர்ணா அண்டு துந்துகாரி என்று இவங்க 2 பேரும் பிரதர்ஸ். இதுல வந்து துந்துகாரி வந்து ரொம்ப நிறையவே பாவ செயல்கள் எல்லாம் செய்துட்டு இருந்ததுனால இவன் கோகர்ணா வந்து இஸ் ஸ்காலர்லி பர்சன். அவர் வந்து பாகவதம் வந்து சப்தாகம் எல்லாம் சொல்லுவாரு. அவர் வந்து பாகவதம் சப்தாகம் சொல்ல அவர் பெரிய பாவங்கள் எல்லாம் செஞ்சதுனால அந்த பாகவத சப்தாகம் கேட்ட பிறகு ஒவ்வொரு அது பாவமும் வந்து அதாவது 7 நாட்கள் கேட்டாராம் அந்த சப்தாகத்துல. அந்த என்டையர் பாகவதமே அவருடைய பாவங்கள் எல்லாமே உடைந்ததாம். சோ அப்படி அது ஸ்டோரி. அதை நான் தெரிஞ்சுன்னு வந்து உங்களுக்கு கிளியரா சொல்ல ரொம்ப அற்புதம். சோ துந்துகாரி வந்து ஆனா அந்த சொன்ன அந்த கோகர்ணாக்கு அவ்வளவு புண்ணியங்கள் இல்லையா? ஏன்னா அது அவரை சொல்லக்கூடியதே சொல்லிட்டு இருக்கார் அப்படிங்கிறது. ஆனா
கேட்டவர் எவ்வளவு டெடிகேஷனா கேட்டாருன்னாக்கா அவருடைய பாவ விலைகள்ல இருந்து எல்லாமே அவர் வந்து முக்தி பெற்றாராம். இம்மீடியட் மோட்சம் அடைந்து போயிட்டாராம் பகவானுடைய திருப்பாதங்களுக்கு. அதனால இந்த பாகவதம் 12 கேண்டோஸையுமே நாம படிக்கிறதுக்கு பகவான் கொடுக்கணும். யார் ஒருத்தர் இந்த பாகவதம் 12 கேண்டோஸையுமே வந்து கண்டங்களையுமே முடிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல இருந்து மோட்சத்தை பெறுகிறார்கள். இது 100% ஷுவர். ஓகே, அதனால நம்ம இந்த பாகவதத்தை 12 காண்டங்களையுமே முடிக்கிறதுக்கு பகவான் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும், வாசிக்கக்கூடிய நல்ல மனசை கொடுக்கட்டும், புத்தியை கொடுக்கட்டும் இல்லையா, இப்படி கொடுத்து அதுக்கான சூழ்நிலையுமே கொடுக்கட்டும். அதுதான் ரொம்ப முக்கியம் நமக்கு. சோ பாகவதம் வாசிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது, அது எல்லாருக்குமே வாய்க்க பெறுவதும் கிடையாது. அதனால உங்களுக்கு எல்லாம் வாசிக்கிறதுக்கும் கேட்பதற்கும் வந்து பகவான் வந்து அருள் புரிந்திருக்கிறார் என்றால் உங்களுடைய நல்ல அதாவது சுக்ருதி இருந்ததாலதான் நீங்க இந்த இணையதளத்துல வந்து இணைந்திருக்கீங்க. சோ அதனால இதை வந்து கடைசி வரைக்குமே நீங்க எடுத்துட்டு போகணும். இங்க நமக்கு எந்த கிரேட்னஸுமே கிடையாது. உண்மை அதுதான். உண்மையான நிலையை, நம்முடைய நிலையை நாம என்னைக்குமே புரிஞ்சுக்கணும். ஸோ பகவான் கொடுத்திருக்கார் ஆப்பர்ச்சுனிட்டி, அதை அப்படியே நாம எடுத்துட்டு போகலாம், அவ்வளவுதான். ஸோ அதனால நம்ம எல்லாம் வல்ல இறைவனுக்கும் ஸ்ரீலா பிரபுபாதர் அவருடைய ஆர்கனைசேஷன் இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியா அவருடைய திரு பாதங்களுக்கு நாம எவ்வளவு நன்றி கடன் பட்டிருக்கின்றோன்றது நமக்கே தெரியாது. சோ அதனால அவர் என்ன, நீங்க வந்து உங்களால முடிஞ்சதை 10 பேருக்கு எடுத்து சொல்லுங்க அப்படின்றதுதான். பக்தி சாஸ்திரியில இருந்து நீங்க வரக்கூடியவங்க எல்லாருமே அதாவது டீச்சர்ஸ் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோள். அதனால உங்களால முடிஞ்சா இந்த இப்ப வந்து April 1 நெக்ஸ்ட் பேட்ச் வந்து இருக்கு, மார்ச் கிடையாது. அந்த ஏப்ரல் பேட்சுக்கு வந்து நிறைய யங் ஜெனரேஷன்ஸை வந்து கொண்டு வாங்க. ஸோ ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா லாங் டேர்ம் அவங்க வந்து இந்த ப்ரீச்சிங்ல இருந்து பக்தி சாஸ்திரி வரைக்கும் போனாங்கன்னா நிறைய நாள் ஒரு 20-30 வருஷம் வந்து அவங்க வந்து ப்ரீச் பண்ணலாம். ஓகே, சோ நம்ம இதுலயும் பாத்தீங்கன்னாக்கா சிவனார் பிரபு இருக்காரு, யுகாந்தார் பிரபு இருக்காரு இல்லையா, விக்னேஷ் பிரபு இருக்காரு. இவங்க எல்லாருமே முன்னுக்கு வரணும். பாலாஜி பிரபு இல்லையா, இப்ப துர்கா மாதாஜி புல் பண்ணியிருக்கேன். சோ அந்த மாதிரி வந்து யங் ஜெனரேஷன் வந்து ப்ரீச்சிங் வந்தாங்கன்னாக்கா லாங் இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ப்ரீச்சிங் வந்து நல்ல விதத்துல செல்லும். அதனால அவங்களுக்கு அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே நாம வந்து ஊக்கம் கொடுத்து நீங்க வந்து ஒரு டீச்சர் ஆகி அவங்களுக்கு எல்லாம் ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும், நீங்க பக்தி சாஸ்திரியில் இருக்கவங்க. ஓகே, இதுதான் நாம பகவானுக்கு கொடுக்கக்கூடிய சில பிரபுபாதா கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ். இதுதான் நம்ம ஓரளவுக்கு அது செய்தா கூட பத்தாது, ஆனா ரிட்டர்ன்ஸ் இதுதான் நம்ம செய்யணும். தட் இஸ் த ஒன்லி திங் வி கேன், தட் கிராட்டிடியூட், நம்முடைய நன்றி கடனை வந்து நாம் அவ்வாறுதான் தீர்க்க முடியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ பாடலோட இந்த ஸ்டார்ட் பண்ணலாம். ஜெய ராத மாதவ பிஹாரி, ஜெய ராதா மாதவ குமாரி, ஜய ராத மாதவ பிஹாரி, ஜெய ராதா மாதவ குமாரி, ஜய கோபி ஜன வல்லபா ஜெய கோபி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதா, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதா, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யசோதநந்தன பிரஜன ரஞ்சன, யமுன தீராவனச்சாரி, யமுன தீராவனச்சாரி, யமுன தீராவனச்சாரி, யமுன தீராவனச்சாரி, ஜய ராத மாதவ
ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ ஜெய ராதா மாதவ ஹரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா ஜெய ஜெய கோபி ஜன வல்லபா ஹரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனசாரி யமுன தீராவனசாரி யமுன தீராவனசாரி வனசாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஜய ராத மாதவ குஞ்ச ஜெய ராதா மாதவ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நாம் இப்போ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கரெக்ட், பிரணாம் மாதாஜி. சோ நாம் இப்போ வாசிக்கிறது வந்து 40 ஸ்லோகம். தியோதனம் சோ நாம் இப்ப எது வரைக்கும் வந்திருக்கோம்? ரூபம் ஆயிடுது இல்லையா? அதாவது உப்பின் வடிவம் உப்பு சுவைகளின் செயல் எதிர் செயலினால் உணரப்படுகிறது. சர்க்கரையின் வடிவம் என்றால் இங்க வந்து டைரக்டா நாம வந்து அதனுடைய ரூபம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதனுடைய தன்மையை குவாலிட்டி தன்மை என்ன பண்பை அது தாங்கி வருகின்றது? ஸ்வீட்னஸ் இல்லையா? உப்பு வந்து அதாவது கரிக்கும் இல்லையா? அது மாதிரி வந்து காரம், மிளகாய் வந்து என்ன இருக்கும்? காரமா இருக்கும், அதுதான் அதனுடைய பண்பு இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு பண்பு உண்டு இல்லையா? அதுதான் வந்து ரூபம், வடிவம் என்று சொல்லப்படுவது. அதுதான் இனிப்பு சுவைகளின் செயலெதிர் செயல்களால் உணரப்படுகின்றது. சோ அதை நாம் எதனோட கலந்தாலுமே அதனுடைய சுவை என்பது அதனோடையும் ஒட்டிக்கிறது இல்லையா? ஸோ இட் ஆக்ட்ஸ், அதோட ரியாக்ஷனும் வந்து நம்ம அவுட்கம்மா என்ன பாக்குறோம்? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்வீட் பண்றோம், அந்த ஸ்வீட்டுக்கு வந்து சர்க்கரையை உபயோகப்படுத்துறோம். அந்த சுவை என்னும் தன்மை வந்து அந்த எவ்வளவு சக்கரம் பதமா ஆட் பண்றோமோ அதுக்கு ஏற்றவாறு அந்த சுவை என்னும் தன்மையை வந்து வெளிப்படுத்துகிறது. அதுதான் எதிர் செயல் என்பது இல்லையா? ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் சொல்றோம் இல்லையா? சோ
ஆக்ஷன் என்பது அது செயல்படுகின்றது, அதனோட கலந்து செயல்படும் போது அதனுடைய விளைவு தான் வந்து எதிர்ச்செயல். ஓகே, இதை நாம புரிஞ்சுக்கணும். ஒரு பொருளின் வடிவத்தை புரிந்து கொள்வதில் அதனுடைய சுவையும் மூலப்பொருள்களும் முக்கிய இடம் பெறுகின்றன. அதுதான் நெக்ஸ்ட் வரையில பிரபுபாதர் எதையுமே விட்டு வைக்கல. எல்லா கருத்துமே இந்த அளவுக்கு ஒரு பிராட் மைண்டா எல்லாருக்குமே இதை புரிஞ்சுக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அவருடைய இந்த சேவையை வந்து நம்ம இந்த வாயில வந்து நிறைய பேசவே முடியாது, சொல்ல முடியாது, அளவிலான. அதாவது எவ்வளவு புகழாரங்களை சூட்டினாலும் ஸ்ரீல பிரபுபாதருடைய இதை வந்து கடனை நம்மளால தீர்க்கவே முடியாது. ரொம்ப அற்புதமா சிம்பிளா சொல்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப டெக்னிக்கலா நம்ம நிறைய பேசலாம், ஆனா புரிந்து கொள்ற விதத்துல நம்ம வந்து சொல்லணும்னா அந்த வியாக்கியானமும் அப்படி இருந்தாதான் சொல்ல முடியும், இல்லைன்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. ரொம்ப ஹைஃபையா நம்ம வந்து எழுத ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, இந்த வியாக்கியானத்தை இன்னும் ரொம்ப தத்துவமா நம்ம எழுதலாம் இல்லையா. நம்ம இதுலயே பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ வைஷ்ணவத்துல பாத்தீங்கன்னாக்கா நீங்க படிக்கும் பொழுது அது ரொம்பவுமே டீட்டெயிலா எடுத்து சொன்னா மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. 4000 திவ்ய பிரபந்தத்துல நம்ம வந்து அழகான வார்த்தைகள், ஆனா அது ஒருத்தர் வந்து எடுத்து உரைத்தால் மட்டும்தான் நம்மளால புரிஞ்சு, ஏன்னா அவ்வளவு இலக்கிய நயத்தோட இருக்கும் அது இல்லையா. ஆனா நமக்கு இந்த எழுத்துக்களை நாம வாசித்தோம் என்றால் பாமரனா இருக்கிறவனாலையும் கூட வந்து இதை வந்து கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். சோ அதுதான் அத முக்கியத்துவம். இங்க வந்து நம்ம ரொம்ப ஹைஃபை குவாலிட்டி பத்தி நம்ம யோசிக்க வேண்டாம். ஒரு சாதாரண மனிதனால கூட புரிந்து கொள்ற அளவுக்கு எழுத்துக்கள் இருந்தால் அதுதான் மிகப்பெரிய சேவையே கூட இல்லையா. சோ அந்த மாதிரி சேவையை வந்து செய்திருக்கார் நம்ம ஷீலா பிரபுபாதர் அவர்கள். சோ அவருக்கு நாம கண்டிப்பா அவருடைய பாதங்களுக்கு நம்முடைய நமஸ்காரங்களை எப்பொழுதுமே தெரிவிச்சுக்கணும். எஸ், நெக்ஸ்ட் ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. யோதனம் பசனம் பானமதனம் இமமர்தனம் தேஜசோ விருத்தியஸ்த வேதாக சோஷனம் சுத்ருத்வேடக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தியோதனம் பசனம் பானமதனம் ஹிமமர்தனம் தேஜசோ விருத்தியஸ்த வேதா சோணனம் சூத்ருடேவச. தியோதனம் அறிவொளி பெறுதல், பசனம் சமைத்தல், ஜீரணித்தல், பானம் குடித்தல், அதனம் உண்ணுதல், ஹிமமர்த்தனம் குளிர்ச்சியை அளித்தல், தேஜச தீ, விருத்திய வேலைகள், து உண்மையில், ஏதோ இந்த சோஷனம் ஆவியாக மாறுதல், ஷூத் பசி, ஸ்ருத்த தாகம், ஏவ உடன், ச மற்றும். மொழிபெயர்ப்பு. ஒளியினாலும் சமைத்தல், ஜீரணத்தல், குளிர்ச்சி அளித்தல், ஆவியாக மாற்றுதல் ஆகிய ஆற்றலாலும் பசி தாகம் உண்ணுதல் குடித்தல் ஆகியவற்றிற்கு வழிவகுப்பதாலும் நெருப்பினது ஆற்றல் உணரப்படுகிறது. பொருளுரை. ஒளியையும் வெப்பத்தையும் வழங்குவதால் நெருப்பினை இனம் கண்டு கொள்கிறோம். நெருப்பின் இயல்பினை வயிற்றில் உற்று நோக்கியும் அறிகிறோம். நெருப்பு இன்றி நாம் உண்பதை ஜீர்ணிக்க இயலாது. ஜீரணமின்றி பசியும் தாகமும் இல்லை, அல்லது உண்ணும் ஆற்றலும் குடிக்கும் ஆற்றலும் இல்லை. பசியும் தாகமும் தேவையான அளவு இல்லாத பொழுது வயிற்றினுள் நெருப்பின் குறைபாடு உள்ளது என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. மூலப்பொருளான நெருப்புடன் தொடர்புடைய அத்திமாண்டியம் என்பதுடன் ஆயுர்வேத சிகிச்சை நடைபெறுகிறது. நெருப்பு பித்த நீரின் கசிவினால் அதிகரிப்பதால் பித்தநீர் கசிவு அதிகரிக்க சிகிச்சை தரப்படுகிறது. ஆயுர்வேத சிகிச்சை ஸ்ரீமன் பாகவதத்தின் கூற்றுகளை வலியுறுத்துகிறது. குளிர்ச்சியின் பாதிப்பை குறைப்பது நெருப்பின் இயல்பே என்பது எல்லோரும் அறிந்ததாகும். மிகுந்த குளிர்ச்சி எப்போதும் நெருப்பால் மட்டுப்படுத்தப்படும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நாம முதலில் சப்தத்திலிருந்து வானம் இல்லையா, மேலும் அங்கிருந்து நம்ம என்ன பாக்குறோம், நம்ம தொடு உணர்வை நாம புரிஞ்சுக்கிறோம். அதுல இருந்து நம்ம என்ன, காற்றினால் காற்று உருவாகின்றது. நெக்ஸ்ட் என்ன உருவாகிறது, வடிவமும் கிடைக்கின்றது. வடிவத்திலிருந்து எது வருகின்றது, அக்னி வருகின்றது. இப்ப மூன்றாவதான பரிமாணத்தை நாம இந்த இடத்துல பார்க்க போகின்றோம். யோதனம் பசனம் பானமதனம் இமமர்த்தனம் தேஜசோ விருத்யஸ்த வேதாக சோஷனம் சுத்ருடோவசஹ. தியோதனம் அதாவது அறிவொளி பெறுதல், பசனம் சமைத்தல், ஜீரணித்தல்,
மற்றும் பானம் குடித்தல், அதனம் உண்ணுதல், ஹிமமர்த்தனம் குளிர்ச்சியை அழித்தல், தேஜச தீ, விருத்தய வேலைகள், உண்மையில் ஏதோ இந்த சோஷனம் ஆவியாக மாறுதல், சூஷத் பசி, திருத தாகம், ஏவ உடன், சா மற்றும். அதாவது ஒளியிலிருந்து சமைத்தல், ஒளியிலாலுமே, அதாவது நம்ம இப்ப அக்னி ஜுவாலை எரிகின்றதுன்னா அதுல நம்ம ஒளி, இது சப்தம் கிடையாது, பிரகாசம். இந்த இடத்துல பிரகாசத்தை பற்றி பேசுகின்றோம். பெரிய லீ போட்டிருக்காங்க, சின்ன லீன்னா சப்தம், பெரிய லீன்னா நம்ம அதாவது வெளிச்சம், பிரகாசம் வெளிச்சம் இல்லையா. சமைத்தல், ஜீரணித்தல், குளிர்ச்சியை அழித்தல், ஆவியாக மாற்றுதல் ஆகிய ஆற்றலாலும். இப்ப நீர் கொதிச்சுட்டே இருந்தாக்கா அந்த நீர் என்ன ஆகும், ஆவியாக மாறும். அடுத்து இப்ப ரொம்பவுமே குளிர்காலம், இப்ப வெளிநாடுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிறையவே லோ டெம்பரேச்சர். ஏன் நம்ம இந்தியாலேயே டெல்லி எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப டெம்பரேச்சர் ரொம்ப லோவா தான் இருக்கு, -4 டிகிரி கூட இருக்குன்னு சொல்றாங்க. ஈவன் நம்ம ஜம்மு காஷ்மீர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அங்கெல்லாம் இந்த விறகு கட்டையை போட்டு எரிய வைப்பாங்க இல்லையா, அந்த உஷ்ணத்தை வரவழைப்பாங்க. சோ தட் அந்த குளிர் நமக்கு தெரியாம அந்த குளிர்ச்சியை அது எடுத்துரும் இல்லையா. குளிர்ச்சியை அழித்தல், ஆவியாக மாற்றுதல். நம்ம வயிற்றிலுமே அந்த அதாவது பிரம்மபுச்சம் அப்படிங்கறத நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. பரமாத்மாவுடைய 5 நிலைகளை பற்றி படிச்சிருக்கோம். சுவாசம் இல்லையா, பிராணமயா. அடுத்து உணவு உண்டால் ஜீரணாகிறது அன்னமய கோஷா, அதாவது அன்னமயா. அடுத்து ஞானமயா, அதாவது இந்த ஆத்மாவுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், அதை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடியதுலயுமே பரமாத்மாவுடைய நிலையை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறோம். மேலும் விஞ்ஞானமயா என்பது அதையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது ஆனந்தமய பற்றி தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த இயற்கையினுடைய 3 குணங்களில் தோன்றாத ஒரு பண்பு மற்றும் மனதினுடைய 3 செயல்பாடுகள் இல்லையா, திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங் இல்லையா. யோசிக்கிறது, அதனோட சம்பந்தத்தை, அதன் மீது பற்றுதலை வளர்த்து கொள்வது, அதையே நம்ம ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போறது முயற்சியோட இல்லையா. சோ இந்த 3 நிலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம். ఇచ్చేసే గమ్మునే. இது பாரிஜாத ஃப்ளவர் 6:45 எடுத்துட்டு இருக்காரு. இந்த வருஷம் ராமருடைய ஸ்தாபனம் ஆன நாள்ல இருந்து சடனா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிச்சு. எப்பவுமே டிசம்பர் முடிஞ்சா மேலதான் மறுபடியும் அந்த பாரிஜாத செடி ஃப்ளவர், அதாவது பூக்கள் எல்லாமே கொடுக்கும். ஆனா தெரியல மாறியும் பூக்குது மாதாஜி. இல்ல, இது வரைக்கும் பூத்ததே கிடையாது. இந்த மாசம் எல்லாம் கிடைக்காது பூவே, கண்டிப்பா கிடைக்காது. ஆனா இந்த வருஷம் எக்ஸாக்ட்லி அயோத்தியில ராமருடைய விக்கிரகம் அவருடைய இது பிரதிஷ்டம் ஆன அன்னைக்குதான் ஃப்ளவரே ஸ்டார்ட் ஆச்சு. அது என்னன்னு தெரியாது. அதாவது அந்த செடி ரொம்ப புண்ணியம் செய்திருக்கு அப்படின்னு தான் நாங்க நினைப்போம். இவரு அனுமார் இருக்காரு மாதாஜி, அந்த மரத்துக்கு கீழே பாரிஜாத தருமூல வாசனம், அந்த மரத்துக்கு கீழே இவரு இருக்காரு, அனுமார் இருக்காரு. அதனாலதான் அது. ஆமா, அது என்னன்னா அதுக்கு அவ்வளவு செக்யூரிட்டி. அது அதாவது ஒரு 3வது குழந்தை எங்க வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்காரர் அதான் அதை பார்த்து வச்சிருப்பார். அதுக்கு என்னென்ன பாதுகாப்பு செய்யணுமோ அதெல்லாம். பூவெல்லாம் கீழே விழக்கூடாது, அதுக்கு ஒரு பெருசா ஒரு ஷீட்டு போட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவார். ஆமா, சோ அந்த அளவுக்கு டிவோஷன். நான் சொல்லுவேன், கண்டிப்பா உனக்கு வைகுண்டத்துலயும் இதே மாதிரி பாரிஜாத பூ எடுக்கிறதுக்கு தான் பகவான் அழைப்பாரு அப்படின்னு சொல்லுவேன் நான். ஜஸ்ட் கிட்டிங்கா நான் சொல்லுவேன் நான். ஏன்னா 2 மணி நேரம் ஆனா கூட அதை பொறுமையா ஒரு பூவா எடுத்து அது செய்வார். ஸோ அதனால அந்த அளவுக்கு பொறுமை எனக்கு பூ எடுக்கிறதுல எனக்கு கிடையாது. ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் மேல நாட்டம் இருக்குமே வழியா பூ எடுக்கும்போது இட் ஷுட் பி ஃபோக்கஸ்டா எடுக்கணும். அதனாலதான் நான் அந்த வேலைக்கு போறதே இல்லை. ஸோ காலையில எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால அந்த ஒரு வேலை அவர் மட்டும் தான் செய்வார். ஸோ அதனால அவர் வேற விதமா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப எடுத்துட்டு போயிட்டு அங்க ஜெகநாத டெம்பிளுக்கு கொடுத்துட்டு வருவார். ஸோ அதுவும் பகவானுடைய கிருபை. ஸோ என்ன சேவையெல்லாம் பகவான் நமக்கு கொடுக்குறாரோ அந்த சேவையை எடுத்துக்கணும். நேத்து நான் அனுசூய மாதாஜி கிட்ட பேசினேன். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஊர்லதான் இந்த 11 ஏதாவது என்னது கருட சேவை நடக்க போறது அவங்க ஊர்லதான் நடக்குதான். அந்த கோயில்ல தான் அவங்க திருப்பணி பண்ணிட்டு இருக்காங்களாம். சோ அப்போ எந்த அளவுக்கு அவங்களும் புண்ணியம் பண்ணியிருக்காங்க. சோ அது அந்த சேவை மகத்துவத்தை அவங்க உணர்ந்து இருக்காங்க. சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐ ஸ்போக் டு வேற. எனக்கு என்னன்னா இன்னைக்கு கல்யாணம் கல்யாணத்துக்கு போலன்னா அது வேற,
அங்கேயும் எனக்கு வந்து முக்கியமான இதுதான். ஸோ இதுவும் நம்ம வந்து சடனா இது ரொம்ப தூரம் ஜர்னி, 7-8 மணி நேரம் டிரைவிங்கே இருக்கும். அதனால அவ்வளவு போயிட்டு மறுபடியும் நைட்ல வர்றது ரிஸ்க்கும் இருக்கு. நெக்ஸ்ட் டைம் பிளான் பண்ணி முன்னாடியே ரூம் புக் பண்ணி அந்த மாதிரி போனா நமக்கு அது ஈஸியா இருக்கும்ட்டு. ஓகே, பகவான் கண்டிப்பா பிராப்தத்தை கொடுப்பாருன்ற பிரேயர்ஸோட. எந்த ஊர்லங்க அது? ஸோ ஐ திங்க் சீர்காழின்னு சொன்னாங்க. சீர்காழிக்கு பக்கத்துல மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி, சீர்காழிக்கு பக்கத்துல நாச்சியார் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு மாதாஜி. அந்த கோயில்ல இருந்துதான் முதல்ல பெருமாள் கிளம்புவாரு. அதுக்கப்புறம் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய எல்லா பெருமாள் கோயில்ல இருந்து வரும் வரிசையா 12 கருடா 11 சொன்னாங்க. 12 வரும் மாதாஜி. கும்பகோணத்துல இருந்து கிளம்பி 12 வரும் மாதாஜி on the way on there. அந்த அந்த அலங்காரம் எல்லாம் பார்த்தா நீங்க எல்லாரும் யாராவது அண்ணன் எல்லாரும் கிட்ட இருக்கிறவங்க யாராவது வரும் மாதாஜி. அங்க எல்லா கவுட சேவை வரும் மாதாஜி. அங்க போயிருக்கேன், போன டைம் போன மாதாஜி. நானு நைட் 12 o'clock பண்ணாங்க மாதாஜி. அது அந்த விசேஷம் வந்து நிக்கும் மாதாஜி. 12 நிக்கும் மாதாஜி. பிரமாதமா இருக்கும். அதுல நம்ம என்ன கருட சேவையில நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? கருடன் மாதிரி நாம பகவானுக்கு சேவை புரிய வேண்டும் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை நாம எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வேறவர் நம்ம போறோமோ, கருடன் எந்த அளவுக்கு வந்து அதாவது டெடிகேட்டடா பகவானுக்கு வாகனமாகி அவருடைய திருவீதி உலாவுக்கு வந்து தன்னையே அர்ப்பணித்து கொண்டு இல்லையா, சோ அவர் வந்து உலா வருகின்றார். திருப்பதியில கூட ஒவ்வொரு மாதமும் நிகழ்கின்றது கருட சேவை இல்லையா. சோ அது மாதிரி கருட சேவையை வந்து தரிசனம் பெறுவது என்பது மிக மிக உத்தமமானதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வி லேர்ன் அந்த மாதிரி ஒரு பக்தனாக வேண்டும். கருடனை போல நாம வந்து பக்தனாக வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்குதான் நம்ம கருட சேவை பாக்குறதே. ஓகே, ஒளியினாலும் சமைத்தல் சொல்லிடுறேன். நாளைக்கு வெண்ணத்தாழி வரும் மாதாஜி. அதே 12 பெருமாளும் குடத்துல வெண்ணெய வச்சு அந்த அலங்காரம் அவ்வளவு அழகா இருக்கும் மாதாஜி. வெண்ணத்தாழி அட்லீஸ்ட் நீங்க எவ்வளவு இன்ஸ்பயர் பண்ணிருக்கீங்க. அடுத்த வருஷம் பெருமாள் நம்ம எல்லாருமே சேர்ந்து போலாம். வில் ஆல் ஒரு பிளான் பண்ணி தமிழ் டீம் மொத்தமே போயிட்டு வந்துடலாம். ஓகே காட்டுறாங்க மாதாஜி, டிவில வருது, ரிலே பண்றாங்க. அப்படிங்களா? சரி, ஓகே. அந்த லிங்க் என்ன பண்ணுங்க? ஓகே, எல்லாரும் பர்சனலா நீங்க ஷேர் பண்ணிக்கின்னு பாருங்க நீங்க. ஓகே, எந்த டிவில வருது? சங்கரா டிவியா? சங்கரா டிவி, ஜோதியில வரும் மாதாஜி. ஜோதியில எல்லாம் போடுவாங்க. ஓகே ஃபைன். அப்ப எல்லாருமே அத அட்லீஸ்ட் வீட்லயே இருந்து உட்கார்ந்து பாருங்க. அந்த இது திருநாங்கூர் கவுட சேவை, திருநாங்கூர் மாதாஜி ஊர் பேரு திருநாங்கூர். ஆமா ஆமா, திருநாங்கூர். ஜீரணித்தல். சோ இப்ப நம்ம கிளாஸ் பண்ணலாம். ஒளியினாலும் சமைத்தல், ஜீரணித்தல், குளிர்ச்சியை அழித்தல் இல்லையா, ஆவியாக மாற்றுதல் ஆகிய ஆற்றல், இதெல்லாமே ஒரு எனர்ஜில தான் நடக்குது. எல்லாமே பகவானுடைய ஆற்றல் தான். பசி, தாகம், உண்ணுதல், குடித்தல் ஆகியவற்றுக்கு வழிவகுப்பது. சோ இதனுடைய விளைவு இல்லையா. சமைக்கிறோம், நமக்கு ஜீரணம் ஆச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்? நம்ம வந்து பசிக்கும் இல்லையா. அதே மாதிரி நிறைய தூரம் நடந்து போனாலோ, நம்ம வந்து ரொம்ப நேரம் தண்ணியை குடிக்காம இருந்தாலும் தாகம் என்பது நமக்கு வரும். சோ பசி எடுத்தா நாம சாப்பிடுவோம், தண்ணி தாகம் எடுத்தா நாம குடிப்போம். இந்த மாதிரியான செயல்களுக்கு எல்லாமே இது வந்து வழிவகுக்கிறது. சோ வகுப்பதாலும் நெருப்பினது ஆற்றல் வந்து அங்க நம்ம உணரக்கூடிய ஆற்றல் எதுனாக்கா நெருப்பு, அக்னி அதா அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். அதாவது அன்னமய கோஷால நாம தெரிஞ்சுக்கிறது. ஒளியையும் வெப்பத்தையும் வந்து நெருப்புல இருந்து தான் நமக்கு கிடைக்கிறோம். 2 ப்ராடக்ட்ஸ் இல்லையா. அதாவது நெருப்புல இருந்து 2 விதமான பொருட்கள் வருகின்றது. ஒன்று வெப்பம், இன்னொன்னு வந்து பிரகாசம். இது நாம் நிறைய இடங்கள்ல படிச்சும் இருக்கோம் இல்லையா. வெப்பத்தை வந்து நாம உணர முடியும், ஒளியை வந்து நாம பார்க்க முடியும் இல்லையா. சோ அந்த ஒரு இதுலயுமே வந்து நெருப்பினுடைய பண்பு இனம் கண்டு கொள்கின்றோம். நெருப்பின் இயல்பினை வயிற்றில் உற்று நோக்கி அறிகிறோம். நம்ம கூட பசி எடுத்து காலி வயிறா இருந்தா நமக்கு கபகபான்னு எரியற மாதிரி இருக்கும் இல்லையா. அந்த சமயத்துல என்ன உணவு கொடுத்தாலுமே அது ருசி இருக்கா ருசி இல்லையா அதெல்லாம் நம்ம பார்க்கவே மாட்டோம். பசிக்கு ஏதோ ஒண்ணு நம்ம சாப்பிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சா அப்பா நமக்கு நம்முடைய இது நிம்மதியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணும் இல்லையா. அந்த மாதிரிதான். சோ நெருப்பினுடைய தன்மை நம்ம பசி எடுக்கும் பொழுதுதான் நம்ம ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி நிறைய கொஞ்சம் காரமா சாப்பிட்டா கூட நமக்கு இன்னும் வயிறு ரொம்ப எரியற மாதிரி ஒரு ஃபீலிங் கூட நமக்கு வர்றதுக்கு காரணம் அதுதான் இல்லையா. நெருப்பு இன்றி நாம் உண்பதை சில பேருக்கு ஜீரண சக்தி இருக்காது, சில பேருக்கு ஓவரா இருக்கும் ஜீரண சக்தி. எல்லாருக்குமே வேறுபட்ட நிலை. அது வந்து வாதம், பித்தம், கபம், இந்த 3 நிலைகள். இந்த 3 தான் ஆயுர்வேதத்துல நம்ம பாக்குறதே இல்லையா. சோ பித்தம் ஜாஸ்தியா இருந்தாலும் சரி இந்த மாதிரியான நிலைகள் வந்து வரும். சோ ஜீரணமின்றி பசியும் தாகமும் இல்லை இல்லையா. ஜீரணம் செய்யலைன்னா எல்லாமே வயிறு
டம்முன்னு இருக்குப்பா எனக்கு எதுவும் வேணாப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மத்தியானம் சாப்பிட்டதே ஜீரணம் ஆகல என்னன்ட்டு, நாளை நைட்டு வெறுமனே படுத்து தூங்கிடலாமே அப்படின்ற ஒரு தோணும். தான் தண்ணி குடிச்ச உடனே வயிறு ரொம்பிடும். அப்படின்னா ஜீரணமே ஆகலைன்னு அர்த்தம். சோ அதனால பசியும் தாகமும் இல்லை அல்லது உண்ணும் ஆற்றலும் குடிக்கும் ஆற்றலும் இல்லை என்று அர்த்தம். ஜீரணம் செய்யணும் இல்லையா? பசியும் தாகமும் தேவையான அளவு இல்லாத பொழுது வயிற்றினுள் நெருப்பின் குறைபாடு உள்ளது என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. அதாவது வெப்பத்தினுடைய இது வந்து அது செரிமானத்தினுடைய தன்மை வந்து குறைவு. மூலப்பொருளான நெருப்புடன் தொடர்புடைய அக்னி மாண்டியம் என்பதுடன் ஆயுர்வேத சிகிச்சை வந்து தரப்படுகின்றது. இது வந்து ஆயுர்வேத சிகிச்சை. நெருப்பு வந்து பித்த நீரின் கசிவினால் அதிகரிப்பதால் பித்தநீர் கசிவு அதிகரிக்க சிகிச்சை தரப்படுகின்றது. அப்ப நமக்கு பித்தம் வந்து குறைவா இருந்தா அப்படின்னா பித்தநீர் கசிவு வந்து நம்ம வந்து கரெக்டா இல்லைன்னாக்கா அதுக்கு பேங்க்ரியாஸ்ன்னு சொல்லுவாங்களா எனக்கு தெரியல. எனக்கு பேங்க்ரியாஸ் அந்த செக்ரீஷன் வந்து கரெக்டா வரலன்னா வயிற்றுல வந்து கடையும் மாதாஜி இது பைல் ஓகே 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 பைல். எனக்கு அது ஈக்குவலன்ட் வேர்டு எனக்கு தெரியாது. ஆயுர்வேத சிகிச்சை ஸ்ரீமத் பாகவதத்தின் கூற்றுக்களை வந்து வலியுறுத்துகிறது. குளிர்ச்சியின் பாதிப்பை குறைப்பது நெருப்பின் இயல்புதான் இல்லையா? இப்ப அக்னி ஜுவாலை எரிஞ்சுட்டே இருக்குன்னாக்கா நம்ம வந்து போகிக்கு என்ன பண்றோம், எல்லாமே வந்து எரிய வைக்கிறோம். ஸோ அப்போ ரொம்ப குளிரா இருக்கும் போகி. அப்போ அந்த நெருப்பு எரியும்போது அது சுத்து இருக்க நம்ம நின்றுனாலே நம்ம கிட்ட வெப்பம் வந்து நம்ம கண்டிப்பா நம்ம உடல்லயே கூட அந்த வெப்பத்தை வந்து ஃபீல் பண்ணலாம் இல்லையா? சோ அப்ப குளிர்ச்சி என்னக்கூடிய அந்த தன்மையை அந்த இடத்த விட்டு போயிடும் இல்லையா? மிகுந்த குளிர்ச்சி எப்பொழுதும் நெருப்பினால்தான் மட்டுப்படுத்த முடியும். ஸோ ஓவரா இருக்கக்கூடிய அந்த குளிரை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்த முடியும்? வெப்பத்தினால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும் இல்லையா? எஸ் ஆக்சுவலி எஸ். பத்மா மாதாஜி வாசிங்க. ரூப மாத்ராத் விகுர்வாணா தேஜசோ தைவ சோதிதா ரச மாத்ரம் பூதஸ்மாத்ம மாதம்போ ஜிஹ்வாரசாக்ரஹாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரூப மாத்ராத் விகுர்வாணா தேஜசோ தைவ சோதிதாத் ரசமாத்திரம் பூதஸ்மாதம்போ ஜிஹ்வாரசக்ரஹ. ரூப மாத்ரா நுட்பமான மூலப்பொருளின் வடிவத்திலிருந்து மலர்வது. விகுர்வானா மாற்றத்தை அனுபவித்தல். தேஜச நெருப்பிலிருந்து. தைவ சோதிதாத் மேலான ஏற்பாட்டின் கீழ். ரசமாத்திரம் நுட்பமான மூலப்பொருளான சுவை. அபூத் வெளிப்பட்டு. தஸ்மாத் அதிலிருந்து. அம்ப நீர். ஜீஹ்வா சுவை புலன். ரசகிரக சுவையை கூர்ந்து கவனிக்கும். மொழிபெயர்ப்பு. நெருப்பு மற்றும் பார்க்கும் உணர்ச்சியின் செயல் எதிர் செயலால் நுட்பமான மூலப்பொருளான சுவை தெய்வ அனுகூலத்தால் மலர்கிறது. சுவையிலிருந்து நீர் உருவாக்கப்படுகிறது. சுவையை அறியும் நாக்கும் வெளிப்படுகிறது. பொருளுரை. நாக்கு இங்கு சுவைக்கும் அறிவை தேடி பெறும் கருவியாக வர்ணிக்கப்படுகிறது. சுவை தண்ணீரின் விளைபொருள் ஆதலால் நாக்கில் எப்போதும் உமிழ்நீர் ஊறிக்கொண்டு உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவ்வளவு அழகான கருத்துக்கள் இல்லையா? சோ நாம நினைக்கிறோம் உப்பு போட்டாதான் சுவை. ஒரு பதார்த்தம் நம்ம வந்து சமைக்கிறோம்னா அதுல உப்பு அளவு வந்து சுவை கொடுக்கின்றது. ஆனா உண்மையிலே உப்பு வந்து நமக்கு சுவை கொடுக்கறது கிடையாது. நீரு தான் நமக்கு சுவை கொடுக்கறது. உப்பு அளவோட போடணும், அவ்வளவுதான். ஸோ அது வந்து இட் இஸ் சப்பு, அதாவது சப் ப்ராடக்ட் தான் அது. ஆனா மெயினா நமக்கு வந்து சுவை கொடுக்கறது எதுல இருந்துன்னா தண்ணியில இருந்தா. இப்போ நம்ம ஒரு ஊர்ல தண்ணியில, இப்போ நம்ம பெங்களூர்ல இருக்கக்கூடிய நீர்ல சமைச்சா ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுக்கு நான் இந்த டிஃபரன்ஸை நான் பார்த்திருக்கேன். அம்மா போனாங்கன்னா மாதாஜி பெங்களூர்ல நல்ல டேஸ்டா இருக்கும் மாதாஜி. கீரை பண்ணா அவ்வளவு அதே கீரை இங்க பண்ணாக்க சப்புன்னு சல்லுன்னு இருக்கும். அதுக்கு தேங்காய் இங்க அரைச்சு ஊத்துனாதான் டேஸ்ட் வரும் மாதாஜி. இது நல்லா நான் உணர்ந்திருக்கேன். காய்கறிகள் எல்லாமே அங்க நல்லா இருக்கும் டேஸ்டா. அதே கத்திரிக்காய் இங்க கொண்டு வந்தாக்க இந்த தண்ணிக்கு நல்லா இருக்காது மாதாஜி. ஓகே. ஆனா நான் உல்டாவா பாத்திருக்கேன் நானு. இதே வந்து இங்க வந்து இங்க சுவை வந்து கம்மியா எனக்கு தோன்றது. ஏன்னா இங்க காவேரி வாட்டர் நல்லா வருது மாதாஜி. இங்க எங்களுக்கு வந்து காவேரி வாட்டர் நீங்க வந்து காவேரி தண்ணீர்ல பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் போர்வெல்ல பண்றதுனால எனக்கு அப்படி அதான் நீரினுடைய நல்ல வச்சுதான் நான் இப்ப சொல்றேன். நான்
இப்போ அம்மா கிட்ட ஊருக்கு வந்தப்போ பாத்தீங்கன்னாக்கா ஒரு கத்திரிக்காய் வச்சு சிம்பிளா தான் பண்ணுவாங்க, அது அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இப்ப நான் ஊருக்கு போனாக்கா அம்மா வெங்காயம் பூண்டு இல்லாம தான் சமைப்பாங்களே, அப்படியே நான் வரேன்னாலே அந்த மாதிரி சமைச்சிருவாங்க. ஸோ அப்படின்னா ஐ ஷுட் சே, நான் எங்க அம்மாவுக்கும் நான் நிறைய கடமைப்பட்டிருக்கேன். அப்படின்னா அந்த ஏஜ்ல 76 இயர்ஸ்ல நான் போகும்போது சமைச்சு வைப்பாங்கன்னாக்கா, ஸோ அது எனக்கு ரொம்ப கஷ்டமா கூட இருக்கும். அந்த ஏஜ்ல அவங்களுக்கு அதனால சொல்லாமலே போவேன் எப்பவுமே, நிறைய வாட்டி சடனா போயிட்டு நானே கூட ஏதாவது அங்கே சமைக்கிறதுக்காக பாத்துக்குவேன். ஸோ அப்படி நம்ம நம்ம இதே எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும், பாலாத்து தண்ணி. ஸோ அந்த அந்த ஆற்று நீர் தான் வந்து வீட்டுல குழாயில வரும், அதை வறுத்து தான் பிடிச்சி வைப்பாங்க. ஸோ இப்போ எப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா அந்த அந்த நீர்ல நம்ம செய்யக்கூடிய உணவு வந்து ரொம்ப ரொம்ப கீரை குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா அதே எல்லாமே போர்வெல் போட்டு தான் வர்றது. அது பள்ளிகொண்டால வந்து போர்வெல் போட்டு அங்கிருந்தா சப்ளை பண்றாங்க, குடியாத்தம் எல்லாமே அந்த மாதிரிதான் சப்ளை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நீரினுடைய சுவை வந்து பாத்தீங்கன்னாக்கா சிம்பிளா ஒரு அழகா ஒரு டொமேட்டோ சட்னி பண்ணா கூட அவ்வளவு டேஸ்ட் இருக்கும், எல்லாமே டேஸ்ட் தான். அந்த டேஸ்ட் வந்து இங்க அதே மாதிரி பண்ணா கூட கம்மி தான். ஏன்னா எங்க வீட்டுல போர்வெல் வாட்டர், காவேரி வாட்டர் நீங்க சொன்னது 100% ரைட். காவேரி வாட்டர்ல சமைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும், போர்வெல் வாட்டர்ல சமைக்கும் பொழுது அந்த டேஸ்ட் வராது. அப்போ உண்மையிலேயே சுவை எங்கிருந்து வருதுன்றதுக்கான இந்த விளக்கம் இதுதான். ஸோ அதாவது ஆற்று நீர்ல செய்யக்கூடிய சமையல் எப்பவுமே டேஸ்டா இருக்கும். கிணத்து தண்ணி வந்து அதே சுவையா இருக்கக்கூடிய கிணத்து தண்ணியா இருந்தா லைட்டா இருக்கணும். நம்ம ஊர்ல நீர் வந்து லைட்டா தான் இருக்கும், இங்க வந்து நீர் வந்து கனம், திக்னஸ் ஆஃப் வாட்டர் வந்து அங்கங்க கம்பேர் பண்ணும்போது வேரி ஆகும். ஸோ அது வாட்டர் அனாலிசிஸ் நம்ம போக வேணாம். ஆனா அந்த வாட்டர்னுடைய தன்மை மட்டும் நம்ம வந்து நீரினுடைய தன்மை மட்டும் நம்ம பார்க்கணும். நம்ம சமைக்கக்கூடிய உணவு வந்து நீர் வந்து சுவையான ஒரு நீர்ல நம்ம சமைச்சோம்னா கண்டிப்பா அது ரொம்ப ரொம்ப சுவையா வரும். அதே வந்து இந்த சுவையற்ற நீர்ல சமைக்கும் பொழுது கண்டிப்பா அதனுடைய சுவை அளவு வந்து கம்பேர் பண்ணும்பொழுது வேறுபட்டு தான் வரும். இதுதான் நிஜம். ஓகே, நெருப்பும் அதாவது ரூப மாத்ரா குணாவா வானா தேஜசோ தெய்வ சோதிதாத் ரச மாத்திரம் பூதஸ்மாதம்போ ஜிவ்வாரசாகிரஹ. ரூப மாத்திர நுட்பமான மூலப்பொருளின் வடிவத்திலிருந்து மலர்வது. விகுர்வானாத் மாற்றத்தை அனுபவித்தல். தேஜச நெருப்பிலிருந்து. தெய்வ ஜோதிதாத் மேலான ஏற்பாட்டின் கீழ். ரசமாத்திரம் நுட்பமான மூலப்பொருளான சுவை. அதாவது நீரில வந்து நுட்பமான மூலப்பொருள் எது? சுவை. அபூத் வெளிப்பட்டு. தஸ்மாத் அதிலிருந்து. அம்ப நீர். ஜீவா சுவை புலன். ரசகிரக சுவையை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி எதுக்கு? அந்த நாக்கு. அதுவும் வந்து படைக்கப்படுகிறது, சுவையை கூர்ந்து கவனிக்கும். நெருப்பு மற்றும் பார்க்கும் உணர்ச்சியின் செயல் எதிர் செயலால், அதாவது ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் இல்லையா? அதாவது நெருப்பினுடைய செயல்பாடு மற்றும் பார்க்கக்கூடிய அந்த தன் உணர்ச்சியினுடைய நாம ஃபீல் பண்றோம் இல்லையா, அதனுடைய விளைவால வர்றது வந்து நுட்பமான மூலப்பொருளான சுவை தெய்வீக அனுலகத்தால் மலர்கின்றது. சோ அதாவது டேஸ்ட் வந்து மலர்கின்றது. சுவையிலிருந்து நீர் உருவாக்கப்படுகின்றது, அந்த டேஸ்ட்ல இருந்து தான் வந்து நீரே வருகின்றது. சுவையை அறியும் நாக்கும் வந்து அதற்கான உறுப்பு சென்சார்கன் இது, அதாவது நாக்கும் வந்து வெளிப்படுகிறது. ஒவ்வொன்றுத்துக்கு எவ்வளவு ரிலேஷன் பத்தியா இல்லையா? பகவான் அவ்வளவு சுப்ரீம் ஆர்கிடெக்ட் இல்லையா? அவரை மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட் யாருமே கிடையாது. நாக்கு இங்கு சுவைக்கும் அறிவை தேடி பெறும் கருவியாக வர்ணிக்கப்படுகிறது. சோ எதனால நம்ம சுவையை அறிகின்றோம்? ஒன்று, அதாவது நாக்குனாலதான் நம்ம வந்து சுவை, இது இந்த சுவை அப்படிங்கிறது. இது வந்து காரமா இருக்கு, இது புளிப்பா இருக்கு, இது கசப்பா இருக்கு இல்லையா, இனிப்பா இருக்கு, இது உரப்பா இருக்கு இல்லையா, இது உப்பா இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? அது எதன் அடிப்படையில? நாக்கு தான் அது வந்து சுவை எனக்கூடிய அந்த பண்பை கொண்டு அது வெளிப்படுத்துகிறது. சுவை எங்கிருந்து வருது? நீரினுடைய விளைபொருள், அவுட்கம் நீரிலிருந்து தான் வருது. ஆதலால் நாக்கில் எப்பொழுதுமே உமிழ்நீர் ஊறிக்கொண்டேதான் இருக்கு. இது நம்ம உண்மைதான், நம்ம நாக்குல எப்பவுமே உமிழ்நீர் உண்டு. அது எதற்காக என்ற அந்த உமிழ்நீர் கொண்டுதான் நாம சுவையை வந்து அறிகின்றோம். சுவை அதன் அடிப்படையில தான் நமக்கு நாக்குக்கே தெரிய ஆரம்பிக்கின்றது. அதுதான் உமிழ்நீருடைய முக்கியத்துவம். அது இன்னொன்னு, நம்ம வாட்டர் வந்து நம்ம உடம்புல இல்ல, வாட்டர் கண்டென்ட் இல்லைன்னா அப்ப உமிழ்நீர் கூட வராது. அப்ப நம்ம தண்ணி குடிக்கணும். மாதாஜி, இந்த கோவிட் வந்தப்ப சலைவாவே வராது மாதாஜி, அதனால டேஸ்ட்லெஸ் எதுவுமே. தண்ணி கூட மண்ணு டெஸ்ட் தான் மாதாஜி. ரொம்ப 10 நாள் சாப்பாடு இல்லாம எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, உள்ள போகவே போகாது மாதாஜி. மாதாஜி நாக்குல ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு சுவை காட்டும் மாதாஜி. நுனி வந்து இனிப்பு காட்டும், உள்ளார வந்து கசப்பு காட்டும். அது ஒவ்வொரு இதுலயும் ஒண்ணு இருக்கும் மாதாஜி. அதாவது நாக்குல ஒவ்வொரு இடத்துல என்டையர் பரப்புலுமே ஒரு இடத்துல வந்து
நம்ம மிளகா கடிச்சோம்னாக்கா எங்கேயோ ஒரு இடத்துல சுருன்னு ஏறும் நமக்கு இல்லையா? சோ அதாவது அந்த லாஸ்ட்ல மாதிரி ஒரு கசப்பு இது. மாதாஜி, அதனாலதான் மாத்திரை அந்த கசப்புல கடைசியில அப்படி உள்ள போட்டு விழுங்குறோம். அது மாதிரி ஓரத்துல எல்லாம் இது புளிப்பு, மாதாஜி இப்ப நடுவுல இனிப்பு. சமீபத்துல உடம்பு சரியில்லாம போனது தண்ணி இல்லாதனாலதான் மாதாஜி. உடனே நாக்கு நீட்டல் சொன்னாங்க, உடனே இந்த சலைன் மாத்திரை ஏத்துனாங்க. சுத்தமா தண்ணி இல்ல, அதனாலதான் ஆமா, உங்களுக்கு தண்ணி கல்யாணம் நல்லா குடிக்கணும், தண்ணி நல்லா குடிக்கணும். தட் இஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. டேஸ்ட் வாஞ்ச கல்பத பட்ஸ் ஆரோக்கியஸ்ய கிருபா டேஸ்ட் சிந்து பட்ஸ் பேவச்ச இதானா கூட பதீதம். டேஸ்ட் தெரியாது மாதாஜி. ஆமா அது ஆமா, சேர்ந்து கரெக்ட் பண்ண கூட. கரெக்ட் கரெக்ட். மாதாஜி சொன்னது ரைட் ஆக்சுவலி. ஒவ்வொரு இடமே நாக்குல வந்து ஒரு டேஸ்ட் வந்து அதாவது நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். அது அந்த மாதிரி ஒரு பண்பை வந்து ஒரு இடத்துமே நாக்கு நுனியில வந்து ஒரு பண்பு. அதே மாதிரி எனக்கு எக்ஸாக்டா ஓரங்கள்ல என்னென்ன புளிப்பு டேஸ்ட் வரும் மாதாஜி. தெரியாது, ஆனா புளிய நாக்குல சாப்பிட்டோம்னா ஓரத்துல இருந்து தான் வரும் மாதாஜி சலைவா. அந்த மாதிரி ஓரங்கள்ல வந்து புளிப்பு சுவை மாதாஜி. எவ்வளோ இந்த சின்ன நாக்குக்கே இவ்வளோ பண்புகள் இல்லையா? நுனி வந்து இனிப்பு, குழந்தைங்களுக்கு கூட நுனியில தான் தேன் வைப்பாங்க. அதான் இல்லையா? ஓகே. வஞ்சகல்பத ஆரோக்கியச்ச கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ